பேர்லலாம் உங்களுடைய அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சிட்டு வந்துருங்க அப்படியே. இது முடிஞ்ச உடனே நம்ம நெக்டர் ஆஃப் டிவோஷனும் 11 சாப்டர் முடிச்சிட்டான் மாதாஜி. 12வது தான் பண்ணணும். நோ ப்ராப்ளம் பிரபு, யூ ஹேவ் டைம், கேன் டூ. ஓகே, நிறையா நாளை மறுநாளுக்குள்ள முடிச்சிருவான். 12, 13 பண்ணுங்க பிரபு. வெயில் ரொம்ப இல்லைங்களா? சென்னையில எல்லாம் எப்படி வெயில் இருக்குன்னு தெரியல. வெயில் ஜாஸ்தி மாதாஜிங்க. இங்கேயே அப்படிதான் இருக்கு. நாக்கெல்லாம் இழுத்துட்டு போறது தர்ஸ்டி. இந்த மாதிரி எப்படி இருந்ததுல இந்த வருஷம் ரொம்ப வெயிலா இருக்கு. இங்கேயே காஞ்சிபுரத்துல நல்ல வெயில் தான். நீங்க காஞ்சிபுரமா பிரபு? ஓகே, நான் காஞ்சிபுரத்துல தான் மாதாஜி இருக்கேன். ஓகே ஓகே, கிரேட். நல்ல ஸ்தலம் இல்லைங்களா? புனிதமான ஸ்தலம் அது. ஆமா ஆமா மாதாஜி. திவ்ய தேசங்கள் நிறைந்தது, திவ்ய தேசங்கள் நிறைந்த ஸ்தலம் அது. ஆமா பிரபு. பிரபு உங்ககிட்ட கேட்கணும், லிஸ்ட் ஆஃப் 108 திவ்ய தேசங்கள் இருந்தா ஷேர் பண்ணுங்க பிரபு. நான் போன்ற 108 கிடையாது மாதாஜி, ஒன்லி 106 தான். அப்படிங்களா? ஆமா, ஒன்னு வந்து அட்லீஸ்ட் நான் என்ன போயிருக்கேன்னு. திருப்பார்கடல், நான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன் மாதாஜி. 106 இடம். திருப்பார்கடல் 107 வந்து திருப்பார்கடல், 108 வந்து பரமபதம். ஓ, அது மேல. இந்த ரெண்டு இது நீங்க வந்து பார்க்க முடியாது, பட் பாக்கி 106 நீங்க பாத்துடலாம். கிரேட் பிரபு, எனக்கு ஷேர் பண்ணுங்க பிரபு. ஓகே ஓகே மாதாஜி, தேங்க்யூ தேங்க்யூ. நாம இப்போ காஞ்சிபுரான்னு ஒரு நூல் இருக்கு மாதாஜி. ஓகே, அதுல ஃபுல்லா இந்த கோயில்கள் பத்தி ஃபுல்லா அதுல சொல்றாங்க. அது ஒரு நூல் இருக்கு அதுல, இந்த காஞ்சி புராணம் அப்படின்னு சொல்லிட்டு அத சொல்றாங்க எல்லா கோயிலையும் பத்தி. கிரேட் பிரபு, கிரேட். அந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்றோம் மாதாஜி. கிரேட். எவரி வெட்னஸ்டே இன்னைக்கு அட்டெண்ட் பண்றோம். ஓகே ஓகே ஓகே, கிரேட். சம்திங் இல்லையா, நமக்கு தெரியாதது தெரிஞ்சுக்கிறதுல தட் இஸ் குட் ஆக்சுவல். அதுவும் பக்தியில இருக்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா. அதே சிவன் கோயிலே பெருமாள் கோயிலே எல்லாமே வரும் மாதாஜி. ஓகே, கிரேட். நாம இப்போ பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். நமோ விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष
शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ குணத்ரய விபாக யோகம், 3 குணங்கள். அத பத்தி தான் நாம இந்த அத்தியாயத்துல அந்த 3 குணங்கள்ல அதனுடைய சுபாவம், அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய பிறவி, அடுத்த பிறவி, மேலும் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு என்ன ஒரு நிலையை அவர்கள் அடைவார்கள், இப்படிப்பட்ட அனைத்தையுமே நம்ம இந்த இடத்துல பார்க்க போகின்றோம் இந்த அத்தியாயத்துல. குணத்ரய விபாக யோகம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். நேற்றைய அத்தியாயத்துல நிறைவு செய்தோம் 13வது அத்தியாயம். அதாவது கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். கஷேத்திரம் என்றால் என்ன, கஷேத்திரஜ்ஞன் என்றால் என்ன, பிரகிருதி என்றால் என்ன, புருஷா என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன, ஞேயம் என்றால் என்ன, இவற்றை பற்றியெல்லாம் அந்த அத்தியாயத்துல நாம படிச்சோம். ஞானமாக அறிவிக்கப்பட்ட 20 பண்புகளை பற்றியும் நாம படித்தோம். அவை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய அனைத்துமே அஞ்ஞானமாக பகவான் அறிவித்தார் என்பதையும் நாம படிச்சோம். ஞான சக்ஷுஷா, அதாவது ஞான கண்களோடு நாம பார்க்க வேண்டும் இல்லையா? அதாவது நாம் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளும் பொழுது உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவ நிலையை நாம பெறுகின்றோம். ஒருவன் பக்தியும் ஞானமும் இரண்டும் மேன்மை உறும் பொழுதே அவனால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய சக்தியை அவன் பெறுகின்றான். மேலும் தான் யார் என்பதையும் அவன் உணர்கின்றான். எல்லாம் வல்ல இறைவனோடு தனக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றியும் அவன் உணர்கின்றான். இப்படி உணரக்கூடிய ஒருத்தன் அவனுடைய செயல்களில் எல்லாம் பக்குவத்தை மேன்மையாக அடைய பெறுகின்றான். அவ்வாறு பக்குவமடைந்த அந்த ஜீவாத்மா மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் பிறவி எடுப்பது கிடையாது. அதாவது பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து அவர்கள் விடுதலை அடைக்கிறார்கள். இததான் நாம 13வது அத்தியாயத்தை பார்த்தோம். இப்ப 14வது அத்தியாயம். மேலும் அந்த 24 ஸ்தூலம் சூக்ஷ்மம் இல்லையா, ஸ்தூலமான பொருட்கள், சூலம் சூக்ஷ்மம், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இல்லையா, மனசு, புத்தி, அகங்காரம், இந்த 24 பண்புகள், அதோட ஜீவாத்மா, அதுக்கப்புறம் பரமாத்மா, அதோட காலமும் இருக்கின்றது. காலத்தை பற்றி அங்க எதுவுமே நம்ம பாக்குறது கிடையாது. ஆனா அனைத்து செயல்களுமே பௌதீக இயற்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலுமே காலத்திற்கேற்றவாறு தான். அதான் மகாயும் அந்த பண்பும் அங்கிருந்துதான் வருகின்றது. காலதாமா, அதாவது மகா காலதாமா. இந்த காலம் எனப்படுவது பௌதீக இயற்கைக்கு மட்டும்தான். ஆன்மீக இயற்கையில் காலம் உண்டு, ஆனால் அந்த காலம் குறைகின்றது, ஏற்றம் அடைவதெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்கே இந்த காலம் கடந்து விட்டால் நம்ம காலத்திற்கு கணக்கே கிடையாது.
எந்த இடத்துல? மேல் உலகத்துல. ஆனா இங்கதான் நமக்கு 24 மணி நேரம், 60 வினாடிகள் வந்து 1 மணி நேரம், 60 நொடிகள் வந்து 1 நிமிடம், அப்படி நமக்கு எல்லாமே 24 மணி நேரம், 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு, இப்படிப்பட்ட இதெல்லாமே அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்தின் அடிப்படையில வந்து வேறு நிலைகளை நம்ம இந்த இடத்துல பார்க்கின்றோம். ஆனால் மேல் உலகத்தில் வந்து எப்பொழுதுமே இயற்கையாக பிரகாசமாக இருப்பதால் அங்கே வந்து இரவு பகல் என்றதெல்லாம் கிடையாது. எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய டைம் தான். சோ காலம் கடந்து விட்டது என்ற சொல்லுக்கு அங்க இடமே கிடையாது. அப்படிப்பட்ட உலகம்தான் மேல் உலகம். சோ இப்ப 14வது அத்தியாயத்துல நாம் என்ன படிக்க போறோம்? The liberation and conditioning of living entity. அதாவது விடுதலை மற்றும் அதாவது கட்டுண்டு நிலை, ஒரு உயிர்வாழியை பற்றி, ஒரு உயிர்வாழியினுடைய நிலையை பற்றி இந்த இடத்துல படிக்க போறோம். அப்புறம் description of binding of the pure soul by 3 modes. அதாவது இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்கள் ஒரு உயிர்வாழியை வந்து எவ்வாறு வந்து கட்டுப்படுத்துகின்றது, எவ்வாறு கட்டுண்ட நிலையை ஏற்படுத்துகின்றது என்பதை பற்றி வாசிக்க போறோம். Recognizing the supremacy a mode within a person. இல்லையா? அதாவது a mode within a person. நமக்குள்ளேயே வந்து நாம் இந்த குணாதிசயத்தோடு இருக்கின்றோம் என்பதை அந்த குணாதிசயத்தினுடைய பண்புகளால் நாம வந்து உணர முடியும். இல்லையா? சோ சத்வத்துல இருக்கிறவங்களுடைய குணாதிசயம் இப்படிப்பட்டது, ரஜோல இருக்கிறவங்களுடைய குணாதிசயம் இப்படிப்பட்டது, தாம்சிக்ல இருக்கிறவங்களுடைய குணாதிசயம் இப்படிப்பட்டது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அதை வைத்து நாம வந்து இப்ப இந்த சாப்டர் நம்ம வாசிக்கும் பொழுது நம்ம அடுத்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கு, நாம் எந்த குணத்துல இருக்கோம், ரஜோல இருக்குமா, தாம்சில இருக்கிறோமா, இல்ல சத்துவத்துல இருக்கிறோமான்றத நம்மள நாமே வந்து அதாவது எவாலுவேஷன் பண்ணிக்க முடியும். இல்லையா? ஆக்ஷன்ஸ் அண்ட் டெத் வித்தின் த மோட்ஸ். அதாவது செயல்கள், ஒருவர் சத்துவத்துல இருக்கும் பொழுது அவருடைய கர்மங்கள் எவ்வாறு செயல்படுத்துகிறார், அடுத்து ரஜோல இருந்தா அவங்களுடைய கர்மங்கள் எவ்வாறு நடைபெறும், அதே மாதிரி தாம்சிக்ல இருந்தா அவங்களுடைய கர்மங்கள் எவ்வாறு நடைபெறும் என்பதை பற்றி, மேலும் மரணம் என்பது இந்த 3 குணங்களில் இருப்பவருடைய மரணம் எவ்வாறு ஏற்படும் நிகழும் என்பதை பற்றியும் வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. நாம் எல்லாம் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை வந்து கடந்து செல்ல வேண்டும். டிரான்சிடென்ட் மீன்ஸ் அதை கடந்து செல்லும் பொழுது சுத்த சத்துவ நிலை, பக்தியில இருந்தா சுத்த சத்துவ நிலை, அதே வந்து ஞானத்தின் தரப்பில் இருந்தால் நம்ம வந்து பிரம்ம நிலையை அடைய முடியும். சோ இதை பற்றி தான் நாம இந்த அத்தியாயத்துல வந்து படிக்க போறோம். பரம்புய்ய பிரவக்ஷ்யாமி ஞானாநாதாம் ஞான உத்தமம் யஜ்ஞாத்வா முனையக சர்வே பராம் சித்திமே யோகதாக. அதாவது யோகதாக, அதாவது புருஷோத்தமரான பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். எல்லா ஞானங்களில் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்து முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலை அடைந்தர். இந்த 13வது அத்தியாயத்திலிருந்தே ஞானத்தின் தரப்பில் தான் பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். சோ இதை அறிவதால் மேலும் பக்குவமான நிலை வந்து ஒருவர் வந்து அடைய முடியும் என்பதை இந்த பதத்தினுடைய விளக்க உரையிலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். பரம ஞானத்தை, அதாவது நித்தியமான ஞானத்தை நான் மீண்டும் உனக்கு எடுத்துரைக்கின்றேன். யாருக்கு? அர்ஜுனருக்கு. இல்லையா? இப்படிப்பட்ட ஞானத்தை கேட்டு முனிவர்கள், ரிஷிகள் எல்லாருமே பக்குவம் அடைந்தார்கள், தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். அதே போன்ற நிலையை வந்து அர்ஜுனனும் பெற வேண்டும் என்று பகவான் இந்த இடத்துல வந்து மேலும் ஞானத்தின் அடிப்படையில் அவர் வந்து விளக்க உரை வந்து கொடுக்கிறார். இதம் ஞானமு பார்ஷித்யய மம ஸ்தார்யாமாகதக சர்க்கே அபி நோபஜாயந்தே பர்ப்ளலயேனா வேதந்தி ச. அதாவது இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவர் இப்படிப்பட்ட ஞானத்தை பெற்ற பிறகு அதில் நிலை கொள்ளும் பொழுது ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். அதாவது பகவானுடைய இயற்கை தெய்வீகமான இயற்கை இல்லையா? எப்பொழுதும் நித்தியமானதும் ஆனந்தமயமானது அந்த மேல் உலகம். அந்த நிலையை வந்து அந்த உயிர்வாழி அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் நாம அந்த உலகத்திற்கு சென்ற பிறகு அவன் படைப்பின் போது பிறப்பதோ இல்லையா, அது ஒரு தொல்லைதான். நமக்கு எல்லாமே பிரச்சனைகள், பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் மரணம். பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் வியாதி, இந்த 4மே பிரச்சனைகள் தான் இல்லையா? இந்த 4 பிரச்சனைகளிலிருந்து அந்த உயிர்வாழி வந்து அதாவது தப்பி பிழைக்கின்றான். அதாவது அவன்
அத்தகைய நிலையை அவன் எதிர்கொள்ள வேண்டிய அவசியமே இருக்காது. ஏனென்றால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் அந்த கடலையே அவன் கடந்து சென்று விடுகின்றான் இல்லையா? அதனால பகவானுடைய படைக்கும் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது ஐயோ நாம எல்லாருமே இருந்துட்டே இருந்தா கண்டிப்பா நாம மீண்டும் அதாவது ஆக்ஷனுக்கு வருவோம் இல்லையா? ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன், நிலையான தன்மையில இருந்து கொண்டு ஆடாமல் அசையாமல் இருந்தாலும் அதாவது பகவானுடைய படைக்கும் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது நாமளும் அசைய ஆரம்பிப்போம். அதே மாதிரி பிறந்த பிறகு நாம மரணத்தை ஸ்வீகரிக்க வேண்டியது நம்முடையது இல்லையா? இங்க நம்ம நித்தியமா வாழ முடியாது. பிரளயத்தின் பொழுதும் மரணம் ஏற்படும் இல்லையா? அப்படிப்பட்ட தொல்லைகளோ எதுவுமே இருக்காது. பேசிக்கலி பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெறுகிறார்கள். So to attain liberation and transcendental nature like Krishna இல்லையா? பகவானுடைய ஆழ்நிலையான உணர்வு மேல் இருக்கக்கூடிய வைகுண்டம் கோலோகத்துல பகவானுடைய இயற்கையை பத்தி நம்ம படிக்கிறோம். சோ நாம் எல்லாரும் கூட விடுதலை அடைந்தால் நாம எந்த ரூபத்தின் மீது பக்தி கொண்டிருக்கின்றோமோ அந்த இடத்திற்கு நாம செல்ல முடியும். ராமாவதாரமாக நினைத்து கொண்டு பகவானை தொழுதால் அயோத்தியைக்கு செல்கின்றோம். கிருஷ்ணராக இருந்தால் பூலோகத்திற்கு செல்கின்றோம். அதே மாதிரி பிற தேவர்கள் இல்லையா, அதாவது பிற ரூபங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நாராயண சுரூபம் அல்லது மகாவிஷ்ணு சுரூபம் என்றால் வைகுண்டத்திற்கு செல்கின்றோம். அதுலயும் வாமனனாக இருந்தால் அவர் இருக்கக்கூடிய வைகுண்ட லோகத்திற்கு செல்கின்றோம். இப்படி நாம் எந்த ரூபத்தின் மீது பகவான் மீது நாம பக்தி கொள்கின்றோமோ அந்த கிரகத்துக்குள்ள நாம செல்கின்றோம் மேல் உலகத்துல. நோயிங் விச் ஆல் த சேஜஸ் ஹேவ் அட்டைன்ட் த சுப்ரீம் பர்ஃபெக்ஷன், உயர்ந்த பக்குவத்தை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். சோ எதை அறிந்தால் நாம பக்குவம் அடையுமோ அத்தகைய பக்குவத்தை அடைந்து ரிஷி முனிகள் எல்லாமே பக்குவம் அடைந்திருப்பதாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ மேலும் மாம் யோனிர் மகத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாமை அகம் சம்பவாக சர்வபூதானாம் ததோபவதி பாரதக. அதாவது பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களுக்கும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவுறச் செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பை நானே சாத்தியமாக்குகின்றேன். இதைதான் நாம கோலோகாச்சார்ல படிச்சோம் இல்லையா? கார்ணோத கஷாய் விஷ்ணு அவருடைய கண்களிலிருந்து எல்லா உயிர்வாழிகளுமே வெளியே வருது. அதை எல்லாமே லக்ஷ்மி தாயார் அதாவது ரமாதேவி அவர்கள் ஏற்றிக்கொள்கின்றார். அதை சம்போவிடம் கொடுக்கிறார். அவருடைய நிழலா இருக்கக்கூடிய அதாவது ரமாதேவியுடைய நிழலாக இருப்பவர் யார்? மாயை. சோ மாயையும் சம்போ அவர்கள் இருவருடைய இதனால இந்த உயிர்வாழிகள் எல்லாமே இந்த 14 லோகங்கள் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே அதாவது உட்புகுகின்றன. அவை எல்லாமே நிலையான ஒரே இடத்தில் இருக்கின்றன. எப்பொழுது கர்ப்போத கஷாய் விஷ்ணு அவருடைய 14 லோகங்கள் படைக்கின்றார். மேலும் பிரம்மர் அந்த 14 லோகங்கள்ல அவருடைய செயல்பாடுகள் 2ஆம் விசர்க்கம் இல்லையா? சோ அவரிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த இதெல்லாமே 2ஆம் விசர்க்கம், அதாவது விசர்க்கம் 2ஆம் படைப்பாக ஆகின்றது. சோ அவ்வாறு இருக்கும் பட்சத்துல ஷீரோத கஷாயி ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயே நுழையும் பொழுதுதான் அந்த ஜீவன் இயங்க ஆரம்பிக்கின்றது இல்லையா? சோ அவருடைய பார்வையாலேயே அனைத்தும் இயங்குகின்றது. சோ அவர் பார்வையாலேயே கருத்தரிக்க செய்யக்கூடிய வல்லமை பொருந்தியவர் பகவான் என்பதை நாம இந்த பதத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். பிரம்மனை கருவுறச் செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினை நானே சாத்தியமாக்கின்றேன் சொல்லிட்டார். நாம எல்லாருமே பிறக்கக்கூடிய ஒரு நிலையை அடைய பெறுவது பகவானுடைய பார்வையினால்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சர்வோ யா நிஷு கௌந்தேய மூர்த்தயக சம்பவந்தியாக தாஷாம் பிரம்ம மகத்யோ நிரகம் பீஜ பிரதாபிதாக. அதாவது எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் மட்டுமே சாத்தியமாக்கப்படுகின்றது இல்லையா? ஒரு உயிர்வாழி இந்த இடத்துல இருக்குன்னா அது பிறக்கின்றது இல்லையா? சோ அதற்கும் ஒரு தாய் தந்தை என்பது உண்டு இல்லையா? சோ அவரிலிருந்து தோன்றியதுதான் இது. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் இல்லையா? பகவானே தான் அதாவது விதையளிக்கக்கூடிய தந்தை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்துமே அவருடைய வீரியத்திலிருந்து தான் பிறக்கின்றது. 14 லோகங்களிலுமே இத்தகைய செயல்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. சோ நாம பிறப்பு இந்த உலகில் சாத்தியமாக்கப்படுகின்றோம் என்றால் அது எல்லாம் வல்ல இறைவனால் தான் என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். இதுதான் நம்ம இந்த பிக்சர். soul comes into the material world is placed within the modes of the material nature இல்லையா? இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்
இந்த மகத்தத்துவத்துக்கே உரித்தானது 3 குணங்கள். சோ பகவானுடைய பார்வையிலிருந்து அநேக ஜீவன்கள், அந்த ஜீவன்களை தாயார் வந்து ஸ்வீகரிக்கின்றார். அவர் வந்து அதாவது சம்போவுக்கு வழங்கிறார். காலத்தின் இணைப்பு, மேலும் வந்து அகங்காரம், இது எல்லாத்தினுடைய கலவை. அதே மாதிரி பகவானுடைய திரு பார்வை இந்த மாயையோடு கலந்துதான் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து உயிர்வாழிகள் வந்து பிறவி எடுக்கின்றன. அவர் பார்வையாலே கருத்தரிக்க செய்யக்கூடிய வல்லமை புரிந்தவர். Lord puts him there by his potent glance. அதாவது அவருடைய ஆற்றல் மிக்க பார்வையை வந்து செலுத்துகின்றார். And thus impregnates the material nature with the seed. இல்லையா? அவர் இந்த பௌதிக இயற்கையை வந்து கருவுற செய்கின்றார். சோ இது எல்லாமே அவரிலிருந்து தோன்றியது இல்லையா? அதாவது நம்ம ரமாதேவி, இவங்க சம்போ, மாயை, இது எல்லாமே வந்து அவரிலிருந்து தோன்றியதுதான், அவருடைய பார்வையிலிருந்து தான் இல்லையா? அனைத்தும் வந்து உருவாக்கப்படுகின்றது. சோ மேலும் அது எல்லாமே பௌதீக இயற்கையோட சம்பந்தப்பட்டது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சத்வம் ரஜஸ் தம ஹிதி குணாக பிரகிருதி சம்பவாக நிபந்தந்தி நிபத்னந்தி மகாபாகோ தேஹே தேஹி நாம அவ்யயம். அதாவது இந்த ஜட இயற்கை வந்து சத்வகுணம், ரஜோகுணம் மற்றும் தாம்சிக் குணம், இந்த 3 முக்குணங்களால் ஆனதுதான் இந்த பௌதீக இயற்கை. சோ நித்தியமான உயிர் வாழி இல்லையா, ஆத்மாவை சொல்லப்படுகின்றது. இயற்கையின் தொடரில் வரும் பொழுது, இந்த பௌதிக இயற்கையை வந்து அவர்கள் தொடும் பொழுது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். இந்த இயற்கைக்கே உரித்தான 3 குணங்களால் அவன் வந்து கட்டுண்ட ஆத்மாவாக ஆகின்றான். சோ அவன் முயற்சி செய்ய வேண்டும் இந்த 3 குணங்களில் இருந்து அவன் விடுதலை அடைவதற்கு. அவ்வாறு அவன் ஆற்றக்கூடிய அந்த செயலால் அவன் வந்து மோட்சத்தையும் அடைகின்றான். சோ சத்வம், ரஜோ மற்றும் தமஸ். சோ இந்த உயிர் வாழி இந்த பிரபஞ்சத்தை வந்து அதாவது சேரும் பொழுது மேலும் நம்ம கட்டுண்ட நிலையில் வந்து இருக்கின்றோம். உண்மையிலே இந்த உயிர் வாழி வந்து சச்சிதானந்த நிலையில் தான் வந்து இருக்கு. அதனுடைய இயற்கையே வந்து சச்சிதானந்த நிலைதான். ஆனா அது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களோட வந்து சம்பந்தப்படும் பொழுது கலங்கம் ஏற்படுகின்றது. சோ அதுதான் ஃபோர்ஸ் டு ஆக்ட் அக்கார்டிங் டு திஸ் மோட்ஸ் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தில் வந்து செயல்படுவதற்கான அத்தகைய ஒரு உந்துதலுக்கு வந்து உயிர் வாழி தள்ளப்படுகின்றான். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாஷ கமநாமமயம் சுகங்கேன பத்னாதி ஞான சங்கோஸ்த சானக. அதாவது மற்றவரை விட தூய்மையானதுதான் வந்து சத்வகுணம். மற்ற 2ஐ விட, ரஜோ மற்றும் தாம்சிக்கை விட சத்வகுணம் வந்து தூய்மையானது, பிரகாசப்படுத்தும். ஒருவரிடத்தில் சத்வகுணம் இருந்தால் அவர் வந்து பிரகாசமான நிலையில் இருப்பார். அனைத்திலுமே அவர் வந்து மேன்மையான தன்மையை வந்து வெளிப்படுத்துவார். எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாக அமைகின்றது. சோ சத்துவகுணத்தில் நாம மேலோங்கி செல்லும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவ விளைவுகள் எல்லாமே தூரமாக விலக ஆரம்பிக்கும். அதாவது நம்ம வந்து முக்தி பெறுகின்றோம். பாவ விளைவுகளிலிருந்து நாம முக்தி பெறுகின்றோம். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினால், ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுகின்றனர். எவ்வாறு அவர்கள் கட்டுண்ட ஆத்மாக்களாகின்றனர்? அவர்களுடைய எதிர்பார்ப்பு அதாவது இன்பம், மேலும் ஞானம் இல்லையா? ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளணும். சோ இந்த 2 காரணங்களால் வந்து அவர் வந்து பந்தப்படுகின்றார். எதிர்பார்ப்புகள், பேசிக்கலி எதிர்பார்ப்புகள் இருக்கணும். சோ அது வந்து எதிர்பார்ப்புகள், எந்த விதமான எதிர்பார்ப்புகள் இருந்தா சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் என்பது நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இலக்கே வந்து சுகம் என்பதுதான் வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள். மேலும் ஞானத்தையும் அவர்கள் அபிவிருத்தி செய்து கொள்ளணும்னு நினைப்பாங்க. இந்த 2 எதிர்பார்ப்புகளால் தான் அவங்க வந்து கட்டுண்ட ஆத்மாவாக ஆகிவிடுகிறார்கள். ரஜோ ராகாத்மகம், ராகா என்றால் அதாவது ஆசை, டிசையர். ராகாத்மகம் வித்தி கிருஷ்ணா சங்காச முத்பவம் தந்தி நிபத்தானாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். அதாவது எல்லையற்ற ஆசையினாலும் ஏக்கத்தினாலும் பிறந்ததுதான் வந்து ரஜோகுணம் இல்லையா? சோ உடலை உடைய உயிர் வாழி பௌதீக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படுகின்றான். அவனுக்கு பேராசை எதன் மீது? பௌதீக செயல்களின் மீது அவனுக்கு பேராசை. அதனால வந்து அவன் கட்டுண்ட நிலையிலே இருக்கின்றான். தமசத்வஜம் ஞானம் வித்தி மோகனம் சர்வேத ஹிதானம்.
பரமாதாலஸ்ய நித்ராபிஷ்ணந்தி பத்னாதி பாரதக. அதாவது அறியாமையினால் பிறந்ததுதான் வந்து தமோகுணம் இல்லையா? சோ உடலுடைய எல்லா உயிர்வாழிகளையுமே அது மாயையில் வந்து சிக்கிக்கொள்ள செய்கின்றது இல்லையா? இங்கே நடக்கிறது எல்லாமே உண்மை என்று நினைத்து கொண்டு அதற்கேற்றவாறு அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அமைய பெறுகின்றது. எப்பொழுதுமே கட்டுண்ட ஆத்மாவாகவே பந்தப்படுத்தக்கூடிய இந்த குணம் பைத்தியகாரத்தனம் இல்லையா? சோ யார் இந்த குணத்தில் மேலோங்கி இருக்கிறார்களோ அவருடைய செயல்கள் எல்லாமே பைத்தியகாரத்தனமாக இருக்கும். தனக்கே வந்து சங்கடத்தை விளைவிக்கக்கூடிய செயலில் அவர்கள் ஈடுபடுவார்கள். சோம்பேறித்தனமா இருப்பாங்க. எப்பொழுதுமே உறங்கி கொண்டிருக்கக்கூடிய இது அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க வந்து தாம்சிக் இயல்புல இருக்காங்க அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ளணும். சோ இல்லுமினேட்டிங், எப்பொழுதுமே பிரகாசம். அதாவது இயற்கையினுடைய 3 குணங்கள்ல சத்துவம் வந்து எப்பொழுதுமே பிரகாசம் உடையதாக இருக்கும். மேலும் பாவ விளைவுகளிலிருந்து விலக்கப்பட்டிருக்கும். சோ தே சுச்சுவேட் இன் கண்டிஷன்ட். ஏன்னா சந்தோஷம் மற்றும் வந்து ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளணும்ன்ற அந்த எண்ணத்தால் இருப்பதால் எந்த எதிர்பார்ப்பும் இருந்தாலே நாம கட்டுண்ட ஆத்மாதான். எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது இல்லையா? சோ அதனால வந்து ஹவு பைன்ஸ் குட்னஸ் மோட் பைன் பண்றதுன்றது இந்த ஒரு விளக்க உரையில இருந்து நமக்கு தெரியுது. இதுக்கு எக்ஸாம்பிள் சயின்டிஸ்ட், ஒரு பிலாசபர், ஒரு போயட் இல்லையா? வாட் காசஸ் த சென்சஸ் ஆஃப் ஹாப்பினஸ்? பிகாஸ் ஒன் ஆர் மோர் லெஸ் ஃப்ரீ ஃப்ரம் சின்ஃபுல், பிகாஸ் ஒன் இஸ் மோர் லெஸ் ஆர் ஃப்ரீ ஃப்ரம் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ். அதாவது ஒருத்தர் வந்து சுகத்தை அனுபவிக்கின்றார் என்றால் அவர் பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைந்திருப்பார். அப்பொழுதுதான் அவரால் வந்து சுகத்தை அனுபவிக்க முடியும் இல்லையா? நோ லைக்லிவுட் ஆஃப் லிபரேஷன். இப்படிப்பட்டவர்களுக்கு வந்து அதாவது முக்தி பெறணும்ன்ற அந்த ஆவல்கள் கூட எதுவும் இருக்காது. ஸோ 3 டைப்ஸ் வந்து சத்வம், ரஜஸ் அண்ட் தமஸ் இல்லையா? ஸோ மேலும் who are the representatives of goodness? பிராமணா இல்லையா? மோட் ஆஃப் குட்னஸ்க்கு வந்து பிராமணா. அடுத்து மோட் ஆஃப் ஃபேஷன், அதாவது ரஜோகுணத்திற்கு வந்து இவ சத்திரியர்கள். அதே மாதிரி வைசியர்கள் வந்து ரஜோ மற்றும் தாம்சிக் 2 காம்பினேஷன்லயும். அடுத்து சூத்திரர்கள் வந்து வெறுமனே வந்து தாம்சிக் இயல்பு. சோ இதுதான் அந்தந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய அதாவது வர்ணங்கள். மேலும் ஃபேஷன், அதாவது மோட் ஆஃப் ஃபேஷன், ரஜோகுணத்துல வந்து அவங்களுடைய டெஸ்டினேஷன், அவங்களுக்கும் விடுதலை வந்து கிடையாது. மேலும் அவர்கள் வந்து இஸ் கன்சிடர்ட் இன் த மோட் ஆஃப் ஃபேஷன் இல்லையா? அட்வான்ஸ்மெண்ட், மாடர்ன் சிவிலைசேஷன்ல வந்து அதாவது நாகரிகத்துல வந்து முன்னேறணும்னு நினைப்பாங்க, அநேக பொருள் திரட்டணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல வந்து கடினமான உழைப்பெல்லாம் மேற்கொள்வார்கள், பேராசை கொள்வார்கள் இவர்கள் இல்லையா? ஸோ வாட் ஆர் சம் ப்ராடக்ட்ஸ்? எக்ஸாம்பிள் வந்து ஹேங்கரிங் ஃபார் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் அண்ட் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், புலன் நுகர்ச்சி மற்றும் வந்து அதாவது பலநோக்கு செயல்கள் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடு. வான்ஸ் ஹானர் இன் சொசைட்டி அண்ட் நேஷன், கௌரவம், எப்பவுமே நம்மளை எல்லாரும் மதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். மேலும் வான்ஸ் ஹாப்பி ஃபேமிலி, அதாவது சுகமான ஒரு அதாவது குடும்ப வாழ்க்கை, மனைவி மக்கள் என்று வாழணும்னு நினைக்கிறவங்க. டு கன்ஸ்ட்ரக்ட் ரெசிடென்ஸ் ஃபார் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், அதாவது புலனுகர்ச்சிக்காக வந்து அதாவது அவர்கள் ஆற்றக்கூடிய காரியங்கள் அதற்காக வந்து வீடை அமைப்பார்கள். வெரி ஹார்ட் இல்லையா? ரொம்பவே கடினமான இதுல வந்து வேலை செய்வார்கள். பவுண்ட் பை த ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒர்க் இல்லையா? பலநோக்கு செயல்களால் வந்து அவர்கள் கட்டுப்பட்டவர்கள் ஆகின்றார்கள். இது வந்து பைத்தியக்காரத்தனமான செயல்கள் இல்லையா? அடுத்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ் வந்து அவர்கள் வந்து தான் ஆற்றக்கூடிய காரியங்களில் அவர்களுக்கே கூட தீங்கு வரும், ஆனால் அதை பற்றி அவர்களுக்கு உணர தெரியாது. ஸோ பிளைண்ட்லி ஆல்வேஸ் டிஜெக்டட், எப்பவுமே வந்து ஏதோ ஒரு வருத்தம் தோய்ந்த முகத்தோட, அதே மாதிரி வந்து போதைக்கு அடிமையாக இருக்கிறது, நித்திரையில் இருப்பது, இப்படிப்பட்ட ஒரு மேலும் அதிகமாக தூங்குவது, இப்படிப்பட்ட தன்மை எல்லாமே அறியாமையில் இருப்பவர்கள் தான். பைத்தியக்காரத்தனமும் மற்றும் வந்து சோம்பேறித்தனமும் இருக்கும். அதுதான் வந்து தாம்சிக் இயல்பினுடைய சுபாவம். அவர்களுடைய டெஸ்டினி, இறுதி இலக்கு எதுன்னா அவர்கள் ஒன்று விலங்காக பிறப்பார்கள், இல்லை என்றால் கீழ் உலகங்களுக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். So madness causes delusion for all embodied living entities இல்லையா? அறியாமை என்பது நமக்கு மயக்கம், பித்தம், மயக்கம், சோம்பல் எல்லாம் நமக்கு ஏற்படும். சோ அதனால நம்ம கட்டுண்ட நிலையிலே இருப்போம், நமக்கு விடுதலை என்பது கிடையாது. இஸ் ஜஸ்ட் ஆப்போசிட். அறியாமை என்பது ஞானத்திற்கு எதிர்மறை இல்லையா? So under the spell of ignorance one cannot understand the thing as it is இல்லையா? உள்ளதை உள்ளபடி நம்ம வந்து உணர முடியாது. அதனால எப்பொழுதுமே நாம கட்டுண்ட நிலையில் தான் நாம வாழ வேண்டியிருக்கும். ஸோ மேல வந்து
இந்த 3 பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்காங்க. இது மேல சத்வம், இடையில இருக்கிறது வந்து ரஜோ, கீழே இருக்கிறது வந்து அதாவது நம்ம வந்து தாம்சிக். இப்படிப்பட்ட ஒரு உயிர் வாழ நிலைதான் நமக்கு ஏற்படும் என்பது. சத்வம் சுகே சம்ஜயதி ரஜக கர்மணி பாரதக ஞானா நாமா விருத்தியது தமக பரமாதேசம் ஜயத் யுதக. அதாவது சத்வகுணம் வந்து இன்பத்தினாலும், ரஜோகுணம் வந்து பேராசையினாலும், பலன்களுடைய தாம் மாற்றக்கூடிய செயல்களுடைய பலன்கள் மேல் வந்து கட்டுப்படுத்துகின்றன. ஞானத்தை மறைக்கும் வந்து தமோகுணம் பைத்தியக்காரத்தினால் வந்து பந்தப்படுத்துகின்றன இல்லையா? பைத்தியக்காரத்தனமான செயல்களில் தான் நாம ஈடுபடுகின்றோம். நெக்ஸ்ட், ரஜஸ்தமஷாபிபூய சத்வம் பவதி பாரதஹ ரஜஸ் சத்வம் தமச்சைவ தமக சத்வம் ரஜஸ்ததா. அதாவது இந்த 3 குணங்களுக்கு இடையிலே போட்டி நடக்கும். நமக்கே வந்து நம்முடைய விதி பயன் அப்படின்னு நம்ம சொல்லலாம், இல்லைன்னா நம்முடைய கர்ம பலன் என்றும் சொல்லலாம். அந்த கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு சுபாவத்தை நாம வந்து கண்டிப்பாக அடைய பெறுகின்றோம். அது இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல ஒரு குணத்தோட அது வந்து ஐக்கியமா இருக்கும். ஆனா சில சமயங்கள் வந்து சூழ்நிலையில வந்து நம்முடைய இயற்கையான குணம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு நாம சத்வமோ ரஜசோ இல்ல தமசுலையோ நம்ம வந்து செயல்படும் இல்லையா? அப்போ இந்த 3 குணங்களுக்கு இடையிலே வந்து போட்டி என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். சில சமயத்துல சத்வம் வந்து ரஜோ மற்றும் தாமசிக் நேச்சரை வந்து தள்ளிட்டு அது மேலோங்கி நிற்கும். சில சமயங்கள்ல சத்வம் மற்றும் ரஜோச வந்து கீழே தள்ளிட்டு தமசிக் இயல்பு வந்து மேலோங்கி நிற்கும். சில சமயத்துல சத்வம் மற்றும் தமசிக் இயல்பை வந்து கீழே தள்ளிட்டு ரஜோகுணம் வந்து மேலோங்கி நிற்கும். சோ அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு உயிர் வாழியுமே வந்து ஒரு குணத்தை வந்து அவன் வந்து மேல் நோக்கி காட்டுவான். அது அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு. ஆனா பிறவிலே அவனுக்கு வந்து இருக்கக்கூடிய குணம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? சத்வம் சில சமயங்களில் ரஜோ குணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்வகுணத்தையும் தாம்சிக் குணத்தையும் தோற்கடித்துகின்றது. இதர சமயங்களில் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணம் வந்து சத்வம் மற்றும் ரஜோகுணத்தையும் தோற்கின்றது. இவ்வாறு உயிர்நிலைக்கான போட்டி எப்பொழுதுமே நிலவுகின்றது, காம்படிஷன் இல்லையா? சர்வத்வாரேஷு தேஹே அஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யா விருத்தம் சத்வ மித்யுதக. அதாவது உடலில் நமக்கு 9 கதவுகளை கொண்ட நகரம்தான் இந்த உடல் இல்லையா? 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசிகள், வாய், 7 பிறப்பு உறுப்புகள் மற்றும் கழிவு உறுப்புகள். இந்த 9 கதவுகளை கொண்ட நகரம் இந்த உடல். இந்த உடல் வந்து எப்போ இந்த 9 கதவுகளுமே ஞானத்தால் வந்து பிரகாசிக்கப்படுகின்றதோ அப்போ சத்வகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். அப்படின்னா நம்ம கண்களும் வந்து தெய்வீகமான கண்களாக வேண்டும், காது எல்லாமே வந்து அதாவது இந்த பௌதிகத்திலிருந்து நாம வந்து அதாவது முக்தி அடைய வேண்டும். பௌதிகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடை வந்து நாம வந்து முக்திக்கு இட்டு செல்ல வேண்டும். அப்பதான் இந்த 9 கதவுகளுமே ஞானத்தின் தரப்பில் அது பிரகாசப்படுத்தப்படும். அப்பொழுதுதான் நாம வந்து சத்வகுணத்தில் இருக்கின்றோம் என்று பொருள். சோ நாமளே எவாலுவேஷன் பண்ணிக்கலாம் இதுல இல்லையா? லோப பிரவருத்தி ஆரம்ப கர்மானு சம சப்ருதா சப்ருஹாக ரஜஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷபக. ரஜோகுணம் அடியறைக்கும் பொழுது பேராசை இல்லையா? பெரும் பற்றுதல், அதாவது அளவிட முடியாத பற்றுதல். அதை வந்து மெஷர் பண்ண சின்னதா ஆசை கொள்ள மாட்டாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்பவுமே பெரிய ஆசைதான் இருக்கும். பலநோக்கு செயல்கள் தான் ஆற்றக்கூடிய, அதாவது எந்த கர்மமாக இருந்தாலும் அதன் பலன்களை எல்லாம் தாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதாவது சில பேர் சொல்லுவாங்கல்ல, நாம் ஆற்றி இருக்கக்கூடிய புண்ணியம் வந்து ரட்சிக்கும் நம்மள அப்படின்னு எதிர்பார்ப்போட நம்ம தான தர்மங்கள் கொடுப்போம் இல்லையா? அது எல்லாமே பலநோக்கு செயல்கள் தான். தீவிர முயற்சி, விடாமுயற்சியோடு அவர்கள் வந்து செயல்படுவார்கள். கட்டுப்பாடற்ற ஆசை, அவங்களுடைய ஆசையை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஏக்கம், அடுத்தவர்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பு, இது எல்லாமே வந்து அதிகரித்திருக்கும். இப்படிப்பட்ட சுபாவம் வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சுபாவம். சோ ஒருத்தர்கிட்ட இந்த சுபாவம் எல்லாம் இருக்குன்னா அவர்கள் ரஜோகுணத்தில் இருக்கின்றார்கள் என்று பொருள். மேலும் தாம்சிக் அதிகரிக்கும் பொழுது இருள்,
செயலற்ற தன்மை, அதாவது வேலை செய்ய மாட்டாங்க, சோம்பேறித்தனம், பைத்தியக்காரத்தனம் இல்லையா, எப்பொழுதும் தூக்கம், எப்பொழுதும் போதைக்கு அடிமையாகிறது இல்லையா, மயக்கம், இத்தகைய நிலையில் வந்து இருப்பாங்க. அப்பிரகாஷோ அப்பிரவருத்திஷ பிரமாதோ மோக ஏவச்ச தமஸ்யேனாதி ஜாயந்தே விவ்ருத்தே குரு நந்தனா. அதாவது குருவினுடைய மைந்தனே, யாருக்கு, அர்ஜுனருக்கு சொல்றார். சோ இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும் பொழுது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. இது தாம்சிக் இயல்பு. தாம்சிக் இயல்புல நம்ம விழுந்துட்டோம்னாக்கா மீண்டும் வந்து சத்துவகுணத்திற்கு வருவது என்பது மிக மிக கடினமான ஒன்று இல்லையா. மேலும் இந்த 3 குணாதிசயங்களில் வந்து செயல்படக்கூடிய செயல்கள் மற்றும் அவருடைய மரணம் ஏற்பட்ட பிறகு எங்கே செல்வார்கள் என்பதை பற்றி நாம் இந்த இடத்துல பார்க்க போகின்றோம். யதா சத்வே பிரவருத்தேது பிரளயம் யாதி தேஹே பிருத் ததோத்ம விதாம் லோகான மலான பிரதிபத்தியதே. அதாவது சத்துவகுணத்தில் இருந்து நாம மரணம் அடைந்தால் ஒருவன் உன்னத சாத்துக்கள் வாழும் தூய்மையான உயர்லோகம், நமக்கு மேல இருக்கக்கூடிய, அதாவது தப்போலோகம் இருக்கு, அடுத்து ஜனலோகம் இருக்கு இல்லையா, மகர் லோகம் இருக்கு, பிரம்ம லோகம் இருக்கு, ஸ்வர்க்க லோகம் இருக்கு. இந்த லோகங்கள்ல ஏதோ ஒரு லோகத்திற்கு வந்து செல்வார்கள் சத்துவகுணத்தில். எப்ப நாம வந்து இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சென்று சுத்த சத்துவம் நிலை அடையும் பொழுது அப்பதான் நாம வந்து வைகுண்டம் கோலோகத்துக்கு செல்வோம். இல்லை என்றால் நாம தேவர்களை தான் வழிபடுவோம். தேவர்களை வழிபடும் பொழுது அந்தந்த தேவர்கள் இருக்கக்கூடிய லோகங்களுக்கு நாம சென்று சேருவோம். சோ நாம யாரை வழிபடுகின்றோமோ அந்த இடத்திற்கு நாம செல்கின்றோம். சோ சாதுக்கள் வாழக்கூடிய தூய்மையான உயர் லோகங்களுக்கு வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செல்வார்கள். அவருடைய புண்ணியங்கள் எல்லாம் இருக்கிற வரைக்கும் அந்த உலகத்தில் இருந்து மீண்டும் வந்து ஒரு நல்லோர் வீட்டுல வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அவர்கள் பெறுவார்கள். ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூட யோனிஷு ஜாயதே. ரஜோகுணத்துல மரணிக்கும் பொழுது மீண்டும் நாம அதே பலநோக்கு, ஏனென்றால் அவர்கள் பலநோக்கு ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் இல்லையா. சோ அவர்கள் ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வந்து பலன்களை எதிர்பார்த்துதான் செயல்படுவார்கள். சோ அவனால அவர்களுடைய அடுத்த பிறவியும் கூட வந்து அத்தகைய பலநோக்கு கருதக்கூடிய ஒரு குடும்பத்துலதான் வந்து பிறவி எடுப்பார்கள். அதாவது இந்த புவி வாழ்க்கையில வந்து பிறவி எடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவர்கள் பெறுவார்கள். அதனால்தான் இந்த பூமியில பிறந்திருக்கக்கூடிய நாம் எல்லாருமே 95% வந்து ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள் தான். அதோட தாம்சிக்கும் நாம கலந்திருப்போம். சத்துவம் என்பது மிக மிக குறைவான ஒன்று. அதை வந்து நாம தான் வந்து அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். ரஜோகுணத்தில் மரணம் அடையும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயலில் ஈடுபட்டவர்களின் மத்தியில் பிறக்கின்றான். தமோ குணத்தில் இருக்கும் பொழுது வந்து மிருக இனத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்பை அவன் பெறுகின்றான். சோ அவன் அதாவது மனித வாழ்க்கையே அவன் வந்து இழந்து விடுகின்றான். சோ நாம பக்குவம் அடையணும், முக்தி பெறணும்னா நமக்கு மனித வாழ்க்கை இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து பண்ண முடியும். சோ அப்ப மனித வாழ்க்கையே அவன் வந்து இழந்து விடக்கூடிய தன்மை வந்து அவனுக்கு ஏற்படுகின்றது. சோ ஒருடைய புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையாக இருந்தால் அவர்கள் வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக நாம வந்து கருதப்பட வேண்டும். ரஜோகுணத்தில் இருந்தால் செய்யப்படும் செயல்கள் துக்கத்துலதான் வந்து முடிவு பெறும். அதே மாதிரி தாம்சிக்ல இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே இப்படி பைத்தியக்காரத்தனமான ஒரு செயல்ல தான் வந்து நிலை பெறும். இதுக்கு ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன், அவ்வளவுதான். எக்ஸாம்பிளா இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. சத்வாத் சம்ஜாயத்தே ஞானம் ரஜோ லோப ஏவச்ச பிரமாத மோகவ் தமசோ பவதோ அஜ்ஞானமேவச்ச. அதாவது சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் வந்து விருத்தி அடையும். அவர்கள் வந்து ஞானத்தின் தரப்பில் வந்து செல்வார்கள். ரஜோகுணத்தில் வந்து பேராசை என்பது விருத்தி அடையும் இல்லையா. எதெல்லாம் அபிவிருத்தி அடையும்ன்றது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தமோ குணத்தில் இருந்து பைத்தியக்காரத்தனமான செயல்கள் தான் வந்து விருத்தி அடையும் அவர்களுக்கு. அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்கள் எல்லாமே முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கத்துலதான் அவங்களுடைய செயல்கள் எல்லாமே இருக்கும். அதாவது எப்பவுமே போதையில இருந்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அவர்களுடைய செயல்பாடுகள். ஃபேஷன், அதாவது ரஜோ, அதுக்கப்புறம் சத்வம் மற்றும் அறியாமை இல்லையா. இங்க ரஜோல இருந்தா பேராசை, எல்லாவற்றிற்கும் ஏக்கம் இல்லையா, புலன் நுகர்ச்சி செயல்களுக்கு அளவு இருக்காது. எப்பொழுதுமே நெய்தர் ஹாப்பினஸ் நார் பீஸ் ஆஃப் மைண்ட். அதாவது நமக்கு சுகம் மற்றும் துக்கம் வந்து மாறி மாறி இருந்துட்டே இருக்கும். எப்பவுமே சுகமா இருக்க மாட்டாங்க, எப்பவுமே துக்கமாவும் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனோநிலை தான் வந்து இந்த ராஜோகுணத்தில் இருப்பவர்கள்.
அதே மாதிரி சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் உண்மையான ஞானத்தின் வந்து அபிவிருத்தி செய்து கொள்வார்கள் இல்லையா. சோ அவர்கள் அத்தகைய நிலையில் அவர்கள் நிலை கொள்ளும் பொழுது ஒரு குருனுடைய அனுகிரகமோ இல்லை வந்து ஒரு பரம்பரால வந்து அவர்களுக்கு சம்பந்தம் ஏற்படும் பொழுது அதை மேலும் அபிவிருத்தி செய்து கொண்டு சுத்த சத்துவ நிலையை அடைய அவர்களுக்கு வந்து மார்க்கம் கிடைக்கும். சோ அவங்க இலக்கு வந்து சந்தோஷம் எனக்கூடியதுனால்தான் அவங்க கட்டுண்ட ஆத்மாவாக இருக்கிறார்கள். இல்லை என்றால் சுத்த சத்துவ நிலையை அடையும் பொழுது அவர்கள் வந்து அதுவே மேன்மையாக கருதி பக்தியில் அவர்கள் வந்து தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அறியாமையில் இருப்பவர்கள் அவர்களுக்கு ஞானம் இருக்காது, பொறுப்பு இருக்காது இல்லையா, உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த பக்குவம் நிலையும் இருக்காது. எப்பொழுதுமே வந்து மனசு சஞ்சலத்தோடு இருப்பாங்க. they will take the shelter of intoxication இல்லையா, போதைக்கு அடிமையாகி இருப்பார்கள். ஊர்த்வம் கச்சந்தி சத்வ சதா மத்தியே திஷ்டந்தி ராஜசக ஜெகனை குணவிருத்தி சதா ஸ்தா அதோ கச்சந்தி தாமசக. சோ இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ல இருந்து நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம். ரஜோல இருந்தா எந்த மாற்றமே இருக்காது உயிர் வாழி. இப்ப மனிதனாக பிறந்தால் அடுத்த பிறவியும் மனிதனாக தான் பிறப்பான். ஆனால் அவனுடைய பிறவி என்பது அவன் ஆற்றிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அதே பலன் நோக்கி இருக்கக்கூடிய அந்த அத்தகைய குடும்பத்தில் அவன் பிறப்பான். சத்வத்திலிருந்தா அவன் மேலோங்கி செல்லக்கூடிய உயர் உலகங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது. அது தாம்சிக்கு இருந்தா கீழ் உலகங்களுக்கு தள்ளக்கூடிய அந்த அத்தகைய நிலையும் வந்து அவன் ஏற்படுத்தி விடுகின்றான் இல்லையா. பகவான் வந்து நிரந்தரமாக அவரை வந்து கீழ் உலகங்களுக்கும் தள்ளி விடுகிறார். சோ நம்ம ரொம்பவுமே மோசமான பாவங்களை செய்திருந்தால் நம்ம நிரந்தரமாக நரக உலகங்களுக்கு தள்ளப்படுகின்றோம். ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளயுமே 28 நரக உலகங்கள் உண்டு. சோ நாம் ஆற்றி இருக்கக்கூடிய பாவ விளைவுகள் எந்த நரகத்துல போய் அனுபவிக்கணுமோ அந்த நரகத்திற்கு வந்து தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஞான்யம் குணேபிய கர்த்தாராம் யதா திருஷ்டானு பஷ்யந்தி குணேப்ஷய பரம் வேத்தி மத் பாவம்சோ அதிகச்சதி. சோ எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை இல்லையா. நம்மளை யாரு செயல்படுத்துகிறார்கள்? இந்த குணங்கள் தான் செயல்படுத்துகின்றது நம்மளை. சோ குணாதிசயத்துக்கேற்றவாறு நாம் என்ன செய்கின்றோம்? கர்மங்களை வந்து செயல்படுத்துகின்றோம். சோ பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்கிறார் இல்லையா. அறிந்து முறையாக காண்பவன் இல்லையா. உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவத்தை அவன் பெறுகின்றான். அப்போ அவன் வந்து பகவானுடைய ஆன்மீக இயற்கையை வந்து அடைகின்றான் என்று இந்த பதத்துல வந்து பகவான் எடுத்துரைக்கிறார். சோ ஹூ இஸ் அ ரியல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அதாவது உண்மையான ஆன்மீக குரு யார் என்றால் பகவான் தான். அவர்கிட்ட இருந்துதான் வந்து 4 சம்பிரதாயங்களும் வந்து பிரிந்து வந்தது இல்லையா. இந்த 4 சம்பிரதாயங்களுமே வந்து படிப்படியாக வந்து இந்த பகவான் என்னென்ன வந்து கோட்பாடுகளாகவும் இல்லை இந்த சமுதாய பிரிவுகளை எல்லாம் படைத்தாரோ, சோ போதனைகள் எல்லாம் கொடுத்திருக்காரோ அதை அப்படியே அவங்க வந்து வழிவழியாக எடுத்துட்டு வந்து உரைத்து கொண்டே செல்கின்றனர். நாமும் அதை வந்து பின்பற்றுகின்றோம். சோ வாட் இஸ் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் ரியல் நாலேஜ் இல்லையா. எப்ப நாம வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கின்றோமோ, கடந்து செல்கின்றோமோ, அதுதான் வந்து உண்மையான ஞானத்தலம். அது வரைக்குமே நாம இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்குள்ள நாம வந்து சிக்கிக்கொண்டு மீண்டும் மீண்டும் சுத்தி கொண்டேதான் இருப்போம். How can one transcend the modes? One can transcend by understanding science properly இல்லையா, by learning from proper souls. அப்படின்னாக்கா குரு ஆச்சாரியா கிட்ட இருந்து நம்ம அதை கேட்டு அறிவதால். சோ உண்மையான குரு யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன், அவரிடமிருந்து தோன்றியவர்கள் தான் இல்லையா. அந்த பரம்பரையிலிருந்து வந்தவங்க தான் நமக்கு வழி நடத்த முடியும். குணானேதா நதியத்ய த்ரிந்தேஹி தேஹ சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா கைர் விமுக்தோ அம்ருதஷ் நுதே. அதாவது உடலை உடையவன், நாம் எல்லாருமே உடல் கொண்ட ஆத்மா தான் இல்லையா. ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் பொழுது, அதாவது இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்ல முயலும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய 4 பிரச்சனைகள், பிறப்பு, இறப்பு, முதுமை, வியாதி இல்லையா, எப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். மேலும் இந்த வாழ்விலே கூட நாம அமிர்தத்தை வந்து சுவைக்க முடியும். அப்படின்னா பிளெஷர் இல்லையா, அதாவது பேர் ஆனந்தத்தை வந்து நம்மளால இந்த இடத்துல அனுபவிக்க முடியும் என்பது இந்த பதத்துல இருந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கை ஸ்ரீ குணானே தானதி ததிதோ பவதி பிரபோ ஹிமாச்சார கதம்
சைதாம்ச திரிகுணான் நதி வர்த்ததே. அதாவது இந்த 3 குணங்களை கடந்தவன், அவனுடைய அறிகுறிகள் எப்படி நம்ம சிதாதிர் முனியினுடைய அறிகுறிகளை 2ஆம் சாப்டர்ல கேட்டாரோ அதே மாதிரிதான் இல்லையா. நிதான புத்தி உடைய மனிதருடைய சுபாவம் தான் மீண்டும் இந்த இடத்துல வந்து விவரிக்கப்படும். அவர் அந்த அத்தகைய அறிகுறிகள், ஒருவர் இந்த 3 குணங்களை கடந்திருக்கின்றார் என்பதற்கான அறிகுறிகள் என்ன, அவருடைய நடத்தை என்ன, இயற்கை குணங்களிலிருந்து அவன் எவ்வாறு உயர்வு பெறுகின்றான் என்பதை பற்றி எல்லாம் எனக்கு எடுத்துரையுங்கள் என்று கிருஷ்ணர்கிட்ட வந்து யாரு அர்ஜுனர் வந்து கேட்கின்றார். சிம்டம்ஸ் இல்லையா, அறிகுறிகள், அவனுடைய சுபாவம், அவன் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை கடந்திருக்கின்றான் என்பதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதை இந்த 4 பதங்கள்ல வந்து எடுத்துரைக்கின்றார் பகவான். ஸ்ரீ பகவானு வாச்ச பிரகாசம் ஷா பிரவித்தம் ஷா மோகேவச்ச பாண்டவக தத் வேஷ்டி சம்பிரவருத்தாந்தி நா நிவர்த்தாதி காங்ஷதி உதாசீன வதாசீனோ குணைர்யோ ந விஷால்யதே குணவர்த்தந்த ஈத்வேவம் யோ அபிதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுகஸ்வா சமலோஷ்டாஸ்ம காம்சனஹ துல்லிய பிரியார்யோ தீரஸ்துல்ய நிந்தாத்மா சம்ஸ்துதி மான யோஸ் துல்யஸ்துல்யோ வித்ராரி பக்ஷயோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீதசா உச்சதே. சோ இந்த 4 ஸ்லோகங்கள் ஒரு, அதாவது அகர்மம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். விகர்மா, அகர்மா அண்ட் கர்மா. பலநோக்கு செயல்கள் செய்பவர்கள் வந்து கர்ம பலன்களை கர்மா என்று சொல்கின்றோம். நார்மலா சிம்பிளா. சோ எந்த கர்மத்தை செய்தாலும் அதன் பலனை எதிர்பார்ப்பவர்கள் வந்து கர்மயோகிகளாக இருக்கிறார்கள். அதுல வந்து விகர்மா என்றால் அதாவது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் பிரகாரம் செய்யறது ஃபர்ஸ்ட் கர்மம். சோ விகர்மா என்பது பரிந்துரைக்கப்பட்ட, அதாவது சாஸ்திர விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் இல்லையா, அதற்கு விரோதமான நிலையில் செயலாற்றுபவன் தான் வந்து விகர்மா. ஆனா அகர்மவாதி என்பவன் எல்லா செயல்களிலுமே அவன் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் உண்மையில் தான் எந்த செயலுமே செய்வதில்லை என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்படும். எப்படி என்றால் அவன் ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே வந்து பக்தி கொண்டு அவன் வந்து செயல்படுவான். சோ அவன் ஒருவர் வந்து பக்தி செயலாக அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே வந்து அது செயலாற்றக்கூடியதாகவே அவர்கள் கருத மாட்டார்கள். நீங்க கூட இதை வந்து உணர்ந்து செய்யலாம். ஒரு சில கடமைகள் எல்லாம் ஆற்றும் பொழுது பகவான் இது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை இல்லையா, அவருக்கு நான் திருத்தொண்டு புரிகின்றேன் என்று நினைத்து கொண்டு உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நீங்கள் வந்து சாஸ்திர விதி பிரகாரம் நீங்க செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதுல பக்தி மட்டும்தான் வரும். பலனை பற்றி நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நிலைதான் வந்து அகர்மம் இல்லையா. செயலின்மையில் செயலையும் காண்பவன் தான் வந்து அதாவது அகர்மம் என்று நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. சோ நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் அனைத்தையுமே நம்ம வந்து ஆற்றிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அது செயல் இல்லையா. அந்த செயலில் வந்து பகவானை மையமாக வைத்து நாம் செயல்படும் பொழுது அது உண்மையிலே செயலற்ற தன்மையை வந்து பக்தி தொண்டாக மாறிவிடுகின்றது. So any work, any action performed in Krishna consciousness or God consciousness, நம்ம எந்த ரூபத்தை வேண்டுமென்றாலும் பகவானை வந்து நினைக்கலாம் இல்லையா. ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், நமக்கு எது அத கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை நீங்க கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். எல்லாரும் ஒன்றுதான் இல்லையா, நாராயணன் எல்லாருமே ஒன்றுதான். ஆனா எல்லாருமே கிருஷ்ணரிலிருந்து வந்த விரிவங்கங்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நம்முடைய இஷ்ட தேவதை, சில பேருக்கு கோவிந்தா ரூபம்லதான் வந்து பகவானை சேவிக்கணும்னு நினைப்பாங்க, சில பேருக்கு கோபிநாதா இல்லையா. சோ அவங்கவுங்களுடைய விருப்பம் அது. சோ அந்த மாதிரி பகவானுடைய ரூபத்தை நாம எந்த ரூபத்தில் வேண்டும் என்றாலும் ஆராதிக்கலாம். ஆனால் அனைத்து செயல்களையுமே அவருக்கு செய்யக்கூடிய தொண்டாக ஆற்றும் பொழுது தட் இஸ் கால்ட் அஸ் அகர்மம். அத்தகைய ஒரு சுபாவத்தை பற்றி தான் இந்த 4 ஸ்லோகத்திலுமே எடுத்துரைக்கப்படுகின்றது. சோ அதாவது பிரகாசம் அப்படின்னா நம்ம வந்து பிரகாசம் என்பது சத்துவ நிலையை குறிப்பிடக்கூடியது இல்லையா. பற்றுதல் என்பது ரஜோகுணத்தை குறிப்பிடுவது. மயக்கம் என்பது அறியாமை குடியிருப்பது. அறியாமையை பற்றி நம்ம சொல்றது, விளக்குறது, மேப்பிங் இல்லையா. சோ பிரகாசமாக இருக்கின்றோம் என்றால் நம்ம ஞானத்தின் தரப்பில் வந்து முன்னேறி இருக்கின்றோம். அதனால நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் எல்லாமே வந்து சத்துவத்துல வந்து மேலோகி காட்டும். அதே மாதிரி அளவிட முடியாத பற்றுதலை கொண்டு நம்ம கடுமையான முயற்சியோடு செய்யும் பொழுது அது ரஜோகுணத்தினுடைய இயல்பாக காணும் இல்லையா, காணப்படும். மேலும்
அறியாமையில் இருந்து கொண்டு எப்பொழுதுமே பித்தம், மயக்கம், சோம்பல் இத்தகைய நிலையில் இருந்து கொண்டு போதைக்கு இருப்பவர்கள் வந்து அதாவது அறியாமை. சோ இப்படிப்பட்ட சில, அதாவது நாம வந்து ஏதோ ஒரு குணத்துல இருந்தாலும் சில காலகட்டங்களை ஒரு குணம் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய 2 குணத்தை வந்து ஓவர்ரூல் பண்ணி செயலாற்றுன்றத நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்லோகத்துல நம்ம படிச்சோம் இல்லையா? சோ இப்படிப்பட்ட சுபாவங்கள் வந்து நம்ம கிட்ட சடனா தோன்றும் பொழுது அவற்றை வெறுக்க கூடாது. எஸ், இந்த இயற்கையினுடைய சட்டத்திற்கேற்றவாறுதான் நாம செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம இன்னும் அந்த 3 குணங்களோடு தான் நாம செயலாற்றி கொண்டிருக்கின்றோம் என்பதை வந்து அந்த உயிர் வாழி உணர்வான். அதனால வந்து அமங்கலமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நாம் என்றைக்கும் வெறுக்கவும் கூடாது. மங்களமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மட்டும் நாம் எப்பவுமே வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு கூட நினைக்க கூடாது. இரண்டையும் ஒன்று போல பாவிக்கக்கூடிய ஒரு பக்குவ நிலை வந்து இருக்க வேண்டும். சோ நாம ஆற்றக்கூடிய காரியங்களில் நாம் எந்த குணத்திலிருந்து நாம் ஆற்றினாலும் அதை கண்டு நாம அதாவது ஐயோ நான் இப்படி அறியாமையில் செய்து விட்டேனே அப்படின்ற அந்த நிலை வருது இல்லையா? அதை வெறுக்க கூடாது. எஸ், அறியாமையில் நாம் செய்து விட்டோம், மீண்டும் அதே தவறை செய்யாமல் இருக்கிறதுக்கான மார்க்கம் என்ன என்பதை நாம வந்து கண்டிப்பாக அந்த தவறை நாம திருத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? தவறு என்று உணர்ந்த பிறகு நாம வந்து வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஆனால் அந்த தவறை மீண்டும் இழைக்காமல் இருப்பதற்கான மார்க்கம் என்னவோ அதை தேட வேண்டும் இல்லையா? மேலும் அதை மறைந்திருக்கும் பொழுது அவற்றிற்காக ஏக்கம் அடையாமலும் ஐயோ சத்வத்துல இல்லையே நாம என்று நம்ம ஏங்க வேண்டாம். நாம தாம்சிக்ல இருந்து கொண்டு இப்படி நம்ம தவறு இழைக்கின்றோமே என்றும் நம்ம வருத்தப்படவும் வேண்டாம் இல்லையா? எல்லாமே இந்த இயற்கையினுடைய குணங்கள் தான் நமக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நாம் உணரும் பொழுது பக்குவமான மனதை நாம வந்து மேன்மேலும் விருதி செய்வதற்கு பக்தியின் தரப்பிலும் வேண்டும். அத்தகைய செயலில் நாம் ஈடுபடும் பொழுது தானாகவே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்களும் விலகும், தேவையானவை எல்லாமே அபிவிருத்தியாகும். அதனால வெறுக்கவும் கூடாது, அதை ஆராதிக்கவும் கூடாது. 2 நிலைகள், மனநிலைகளை நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டும். ஏக்கம், எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கவே கூடாது, எதிர்பார்ப்புகளை இருக்கக்கூடாது, ஏங்கவே கூடாது. இயற்கை குணங்களின் விளைவுகளின் மத்தியில் ஸ்திரமாக, அதாவது மனசு எப்பவுமே வந்து ஸ்திரத்தன்மையோட இருக்கணும். அதாவது கலங்கி விடக்கூடாது. நம்ம வந்து ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லையா? சஞ்சலம் இன்றி நடுநிலையில் எப்பவுமே வந்து பேலன்ஸ்டா இருக்கணும். சோ அதாவது இப்படி போயிட்டோமே அப்படி போயிட்டோமேன்ற அந்த ஃபீலிங் எல்லாம் இருக்கக்கூடாது. எஸ், நடந்து விட்டது, நம்ம கையை மீறி போயாச்சு, இனிமே அத மாதிரி ஒரு செயலில் நாம ஈடுபடக்கூடாது என்பதை தான் நாம என்றைக்குமே நினைக்க வேண்டும். தவறை வந்து திருத்திக் கொள்ள நமக்கு நாமே வந்து நாம் ஆற்றியிருக்கக்கூடிய காரியங்களுடைய நன்மை என்ன, தீமை என்ன, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும், ரெட்ரோஸ்பெக்ட் இல்லையா? சோ நமக்குள்ள இருக்கக்கூடிய இன்ட்ரோஸ்பெக்ஷன். சோ நாம எத்தகைய நிலையில் இருக்கின்றோம், நம்முடைய தவறு எது, நாம் எப்படி செல்ல வேண்டும், இப்படி எல்லாமே நம்ம அலசி ஆராய வேண்டும். நடுநிலை, அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே இங்க செயல்படுகின்றது என்பதை உணர ஆரம்பிக்கணும் நம்ம இல்லையா? அப்ப நம்ம குணத்தை வந்து நாம வந்து மேலோங்கி செல்லணும். சோ தாம்சிக்ல இருக்கிறோமா, அட்லீஸ்ட் ரஜோ குணத்துக்காவது நம்ம முன்னேறணும். ரஜோல இருக்கிறோமா, அட்லீஸ்ட் நம்ம வந்து சத்துவ குணத்துக்காவது முன்னேறணும். இப்ப சத்துவத்துல இருக்கிறோமா, இப்ப செய்யக்கூடிய இந்த சிறு சிறு தவறுகளை எல்லாமே நாம வந்து அதை ஓவர் கம் பண்ணி சுத்த சத்துவ நிலைக்கு நாம செல்வதற்கான முயற்சியில நாம் ஈடுபடணும். இப்படிப்பட்ட ஒரு வைராகியத்தை தான் நம்ம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். தன்னில் நிலை பெற்று இப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தை, பக்குவத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் வந்து எப்பொழுதுமே இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாகவே கருதுவான். மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பனும் இல்லையா? மண்ணுக்கே இருக்கக்கூடிய வேல்யூ கண்டிப்பா உண்டு, கல்லுக்கு இருக்கக்கூடிய வேல்யூம் வந்து கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பொண்ணுக்கு இருக்கக்கூடிய வேல்யூம் கண்டிப்பா உண்டு. பொண்ணு வந்து எந்த இடத்துல உபயோகப்படுத்தணுமோ அந்த இடத்துலதான் உபயோகப்படுத்தணும் இல்லையா? கல்லு உபயோகப்படுத்துற இடத்துல வந்து பொண்ணு உபயோகப்படுத்தினா வேஸ்ட் இல்லையா? அதனால எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் முக்கியமானவைதான். அதனால தங்கத்துக்கு மட்டும் நம்ம ஹையஸ்டா வேல்யூ கொடுக்கணும், கல்லு மண்ணுக்கு வந்து அதாவது லோ வேல்யூன்றதுலாம் கிடையாது. கல் தேவைப்படக்கூடிய இடத்துல கண்டிப்பாக உபயோகம், அதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நத்திங் இஸ் லோ ஆர் ஹை ஹியர் அப்படிங்கறது வந்து நாம கண்டிப்பாக உணர வேண்டும். மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காணக்கூடிய அத்தகைய பக்குவ நிலை ஒருத்தன் வந்து அடைய பெறும் பொழுது பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவன். நமக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது இல்லையா? சிலதெல்லாம் நமக்கு பிடிக்காது, சிலதெல்லாம் பிடிக்கும். அப்படிங்கிற அந்த விருப்பெல்லாம் வெளியில காட்டவே கூடாது. எந்த ஒரு செயலுமே
அதாவது அதெல்லாம் நடக்க வேண்டிய காலகட்டங்கள்ல நடந்து கொண்டுதான் இருக்கும். இப்ப வந்து நமக்கு பிடிக்காத ஒரு செயல் நடந்து விட்டால் அதை நம்ம வெறுத்தும் ஒதுக்கிடக்கூடாது. நமக்கு பிடிச்சதே நடந்திருக்குன்றதுக்காக அதன் மீது நம்ம பற்றுதலும் கொள்ளக்கூடாது. சோ அந்தந்த காலகட்டங்களில் அதந்த செயல்கள் நடக்கின்றது அப்படிங்கிறத வந்து நாம உணர ஆரம்பிக்கணும். திடமானவனும் புகழ்ச்சி இகழ்ச்சி, ஒருத்தர் நம்மள புகழ்ந்தா நம்ம வந்து மேல போயிடுறது, ஒருத்தர் நம்மள திட்டினா நம்ம வந்து அதாவது சோகமாயி கீழே விழுந்துடுறோம். இதெல்லாம் மனிதனுடைய சுபாவம் தான் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது போனா நம்மள வந்து கௌரவிக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அது பெரிய மானமாக கருதுவோம். அதே மாதிரி யாராவது நம்மளை இழிவுபடுத்திட்டா அந்த இடத்திற்கே திரும்பி செல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனசு வந்துடும் இல்லையா? சோ இந்த மானம், அவமானம், புகழ்ச்சி, இகழ்ச்சி நம்முடைய மனோநிலை எவ்வாறெல்லாம் வந்து செயல்படுகின்றது இல்லையா? ஆனா இத்தகைய சூழ்நிலையிலுமே ஒருவன் வந்து அதாவது அசையாமல் நிதானமாக அதையெல்லாம் சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றிருப்பானாயின் சமநிலையாக நண்பனையும் எதிரியையும் ஒருபோல காணக்கூடிய ஒரு குணம் இல்லையா? நம்ம வீட்டுக்கு ஒரு அதிதி வந்துடுறாங்க, நம்ம எப்பயோ ஒரு வாட்டி அவங்க கிட்ட சண்டை போட்டிருப்போம். ஆனா நம்ம வீடு தேடி வந்த பிறகு அவங்கள வந்து நாம அவமானப்படுத்தக்கூடாது இல்லையா? அதனால அவங்க எதிரியை அவங்களுக்கு நான் சரியா கவனிக்க மாட்டேன், இவன் நண்பன் இவனை மட்டும் தான் கவனிப்பேன், இப்படி இந்த பாகுபாடெல்லாம் இருக்கக்கூடாது. இரட்டை மனத்தை நாம தூரமாக அதாவது விலக்கி வைக்க வேண்டும். எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான, அதாவது ஒரு காரியத்தை நாம் செய்கின்றோம் என்றால் அந்த காரியத்தில் வரக்கூடிய பலன்களை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடாது. அது தவறு இல்லையா? பலன் வந்து பகவான் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். அப்ப எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் எல்லாமே நமக்கு வந்து சங்கடத்தில் வராது. அது சங்கடமா இருந்தாலும் நமக்கு சங்கடமாக தோணாது. சோ அதையெல்லாம் இந்த இயற்கையினுடைய குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான். அதாவது இந்த முக்குணங்களையுமே அவன் கடந்திருக்கின்றான். சோ அவனுடைய சுபாவம் எப்படி இருக்கும்? ஒரு நிதான புத்தியோட இல்லையா? ஒரு பக்குவமான அமைதி இல்லையா? அந்த அமைதியான ஒரு அந்த முகத்திலேயே நம்மளால வந்து அந்த தேஜஸை பார்க்க முடியும். சோ இப்படிப்பட்ட சுபாவம் இருப்பவர்கள் வந்து அததான் வந்து பக்குவமான மனிதனாக கருதப்படுகின்றான். சோ அவர் வந்து அவருடைய இந்த பிரபஞ்சத்திலே வாழும் பொழுதே அதாவது சுகத்தை வந்து அனுபவிக்க முடியும். அதாவது சந்தோஷத்தை வந்து மன நிறைவு, திருப்தி எல்லாவற்றையுமே அவனால பெற முடியும். அவனுக்கு எந்த எதிர்பார்ப்புகள் இல்லாத போது சுக துக்கம் எல்லாம் ஒன்றாகவே இருக்கின்றது இல்லையா? சோ அதனால இதெல்லாம் நம்ம வந்து தாண்டி செல்ல வேண்டும். பகவானுடைய அருளால பக்தி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் மட்டும்தான் அவர்களுக்கு உண்டு. மாம்சயோ அவிப்பிரசா அவ்யபிசாரினே பக்தி யோகேன சேவதே சா குணானஸ் மதீத்யத்தாத் பிரம்மபூயா கல்பதே. சோ எந்த சூழ்நிலையிலுமே அதாவது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தவறாமல் அப்படிப்பட்டவர்கள் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவர். சோ மேலே குறிப்பிட்ட அந்த குணாதிசயத்தில் இருப்பவர் பகவானின் திருத்தொண்டில் வந்து பூரணமாக ஈடுபடும் பொழுது ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். அதாவது அவனுடைய பக்தி தொண்டில் இருக்கும் பொழுது அதாவது இந்த ஜீவாத்மா ஹையஸ்டா அடையிறது வந்து பிரம்ம நிலை அல்லது சுத்த சத்துவ நிலை. சோ அதனால பக்தி தொண்டில் ஈடுபடும் போது நாம அந்த சுத்த சத்துவ நிலையை போய் அடைகின்றோம், பிரம்ம நிலையை கொண்டு அடைகின்றோம். ஜீவாத்மா அடையக்கூடிய ஹையஸ்ட் நிலை அதுதான். நெக்ஸ்ட் இதுதான் நம்ம பார்க்கக்கூடியது டிரான்ஸ்லேட். எப்படி நாம இந்த 3 குணங்களை கடந்து செல்ல முடியும்? அதுக்கு எக்ஸாம்பிள் எல்லாமே நம்ம வந்து வழி வழியா வரக்கூடிய ஒரு பரம்பரையில நாம வந்து நம்முடைய இதை வந்து பக்தி செயலை எடுத்து செல்லும் பொழுது முந்தைய ஆச்சாரியர்கள் எல்லாமே எதை சொல்லிட்டு போனாங்களோ அதை நம்ம வந்து தவறாமல் ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளால அந்த பக்குவ நிலையை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். ஸோ எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும் நம்ம வந்து தவறி விழ மாட்டோம். அதனால்தான் நம்ம காலையில மங்களார்த்தி பார்க்கணும், நாம ஜபங்கள் செய்யணும் இல்லையா? அதே மாதிரி வந்து பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும். இது எல்லாமே நமக்கு வந்து அதே மாதிரி அசோசியேஷன், டிவோட்டி அசோசியேஷனோட இருக்கணும். இதெல்லாம் நமக்கு வந்து இத்தகைய பாதையில் முன்னேறுவதற்கான மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது. சுப்பிரமணோஹி பிரதிஷ்டாக மம் ஹிருதாஸ் யாவ்யஸ்ய சாஸ்வதஸ்ய சா தர்மஸ்ய சுகஸ்யை காந்தி கஷ்யச்ச. அதாவது மரணமற்றதும் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் அடையும் பொழுது, அதாவது அகர்ம நிலையை நாம் அடையும் பொழுது மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மணத்தின் ஆதாரமும் நானேன்னு சொல்லிட்டார் பகவான். அதாவது அரூபமும் நான் தான், ரூபமும் நான் தான் இல்லையா?
சோ மரணமற்ற நிலை நமக்கு ஏற்படுவது எப்பொழுது? முக்தி கிடைக்கும் பொழுது இல்லையா? அழிவற்ற நிலை பிறந்தால்தானே நமக்கு மரணம் கிடைக்கும் இல்லையா? பிறப்பே இருக்காது, அப்ப மரணமும் இருக்காது. அதே மாதிரி நமக்கு வாழ்க்கை என்று இருக்கும் பொழுது அழிவு என்பது கண்டிப்பாக, அதாவது மரணத்தை நாம் ஸ்வீகரிக்க வேண்டும் இல்லையா? ஆனால் ஒருவர் இந்த 3 குணங்களை கடந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு மரணமற்ற நிலையும் அழிவற்ற நிலையும் நித்தியமாக வாழக்கூடிய அந்த தேசத்தில், அதாவது மேல் இருக்கக்கூடிய வைகுண்டம் கோலோகத்துல வாழக்கூடிய தன்மையும், இறுதி இன்பம், அதாவது எப்பொழுதுமே இருக்கக்கூடிய இன்பம் இல்லையா? தர்மமும் ஆன, அதாவது பகவான் தான் இந்த அருவ பிரம்மத்தினுடைய ஆதாரம் இல்லையா? அதுவும் நானே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்கின்றார். பிரம்மமும் நான் தான், அதே மாதிரி ரூபமும் நான் தான். சோ பிரம்மத்தை மையமாக வெறுமனே சக்தி ரூபத்தை மட்டுமே நினைத்து கொண்டு பகவானை சேவிப்பவர்கள் அந்த பிரம்ம ஜோதியில் கலந்து விடுகிறார்கள். சோ அது சாயுஜ்ய முக்தியை அவர்கள் பெறுகிறார்கள். இந்த இடத்துல டிவோஷனல் சர்வீஸ் இஸ் த ஃபாஸ்ட் இல்லையா? எப்பவுமே எப்படின்னா ஒரு எலிவேட்டர்ல போன மாதிரிதான். இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு அடியா கர்ம யோகம், ஞான யோகம், அதுக்கப்புறம் தான் அஷ்டாங்க யோகம், அதுக்கப்புறம் தான் பக்தி யோகத்துல போனாதான் நம்ம முக்திக்கு போக முடியும். ஆனால் பக்தி யோகம் மட்டுமே செய்தால் டைரக்டா மோட்சத்திற்கு அடைய முடியும். ஸ்டேர்கேஸ் இல்லையா? ஸோ லிவிங் என்டிட்டி, ஆல்தோ பிரம்மன் இன் நேச்சர், இயற்கையிலே பிரம்ம நிலை தான் நம்ம எல்லாருமே. ஆனா இந்த பௌதீக இயற்கையில ஏற்படக்கூடிய பற்றுதலால நாம் என்ன ஆகின்றோம்? கட்டுண்ட நிலையிலே தான் இருக்கும். டிசையர் டு என்ஜாய் மேக்ஸ் ஹிம் ஃபால் டவுன். அதனால தான் நம்ம தவறி கீழே விழுகின்றோம். அசோசியேஷன் வித் மோட்,